ஹாய் ஹலோ வணக்கம். நிறையா இடங்களில் குப்பைகளை தரம் பிரித்து வாங்குறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு மக்களும் நிறைய சப்போர்ட் பண்ணுறோம் இல்லையா? மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு சொல்லி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்படி இருந்தும் நம்ம ஒரு சில தவறுகள் பண்ணிடுறோம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் உடையக்கூடிய கண்ணாடி துகள்களை அப்படியே நம்ம குப்பையில் போட்டு டிஸ்போஸ் பண்ணிடுறோம். பொதுவாகவே இந்த குப்பை தொட்டிகளை வாயில்லாத ஜீவன்கள் ஏதாவது உணவு கிடைக்குமான்னு சுற்றி வரதான் நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம் இல்லையா? அப்படி அந்த நம்ம போடக்கூடிய கண்ணாடியில் அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஏதோ ஒரு விலங்கு இருந்தால் கூட அன்றைக்கி டே ஃபுல்லாக நமக்கு அதே மைண்டில் ஓடிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்மளால் ஒரு சின்ன தவறு நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்லாம் இப்போலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதில் ஏதாவது ஒரு பாக்ஸில் நல்ல ஒரு துணி போட்டு டைட்டாக கட்டிட்டு நம்ம பேக் பண்ணி டிஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த விலங்குகளுக்கு எந்த பாதிப்பும் வராமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்ற முடியும் இல்லையா? மனுஷங்க எல்லாமே தப்பு பண்ணுறது உண்மை தான். ஸோ நானுமே நிறைய மிஸ்டேக் இது மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறமாச்சும் நம்ம இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யுங்க.